ஹலோ விவோஸ், நம்ம HDMI ஆடியோ ரஸ் பாக்ஸ் போட்டிருக்கோம். அதோட ரிவ்யூவும் பின்னாடி வருது, அதை பார்த்துக்கங்க. ஆன்லைனை விட ப்ரைஸ் கம்மியாக தான் கோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். மேலே ஃபோன் நம்பர் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். தேங்க்யூ. நம்ம HDMI ஆடியோ ரஸ் பாக்ஸை இதில் ஆம்ப்ளிஃபையரில் 5.1 இன்னில் கனெக்ட் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம RCA பின் எடுத்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லோவனா சப்வூஃபர் குத்தியிருக்கேன், சென்ட்ரு வந்து ரெட்டு குத்தியிருக்கேன். அடுத்து நம்ம சரவுண்டு குத்திக்கலாம். இப்போ நான் சரவுண்டு குத்தியிருக்கேன், சரவுண்டு லெஃப்ட்டு ரைட்டு இந்த மாதிரி குத்தியிருக்கேன். அடுத்து நம்ம ஃப்ரண்ட் லைன் 2 இருக்குது, அது குத்திக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரண்ட் 2 குத்தியாச்சு, இங்கேயும் குத்தியாச்சு. அடுத்தது நம்ம வந்து DC 5 வோல்ட் கொடுக்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம பின்னை குத்திக்கலாம். நம்ம பாக்ஸில் கொடுக்குற ஹோல்ட்ரு வந்து கொஞ்சம் பின்னு நீளமாக இருக்குது, அதே மாதிரி குவாலிட்டி லெஸ்ஸாக இருக்குது. அதனால் நம்ம கரண்ட்டுக்கு சரி வராது. அதனால் நம்ம மொபைல் அடாப்டரு 5 வோல்ட்டில் 2 ஆம்பியரில் DC வோல்ட் நம்ம எடுத்துருக்கோம். நீங்களும் இது வாங்கினீங்கன்னா மொபைல் அடாப்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே நம்ம செட் பண்ணிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா 5.1 இன்னு நம்ம டிவியில் சன் மியூசிக்கில் பாட்டு ஓடிட்டுருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா பவர் ஆன் பண்ணிட்டோம். HDMI இன்னு வந்து நம்ம செட்டாப் பாக்ஸ்லேருந்து வீடியோ அவுட் வரும்ல, அதை வந்து இன்னா கொடுத்து இன்னொரு HDMI வீடியோ மட்டும் அவுட் போகிற மாதிரி பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா பாஸ் த்ரூ 5.1 இன்னும் 5.1 பாஸ் த்ரூ 5.1 இன்னும் 5.1 வால்யூம் இதில் ஃபுல்லாக வச்சுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா வால்யூம் ஹாஃப் வச்சுருக்கோம். ஃப்ரண்ட்டு, சரவுண்டு, சென்ட்ரு, சப் இதெல்லாம் தனித்தனியாக வச்சு காட்ட போகிறேன். இப்போ நம்ம சரவுண்ட் வைக்கிறோம். இப்போ நம்ம ஃப்ரண்ட் லைன் கொடுக்க போகிறோம். நம்ம சப்வூஃபர் இங்கே வச்சுருக்கோம். ப்ளேஸ் பண்ணதை நம்ம சப்வூஃபர் 3 ப்ளேஸ் பண்ணிக்க, ஏர் வந்துட்டு வெளியே வர மாதிரி பண்ணியிருக்கு. இப்போ சப்வூஃபர் வைக்கிற பேஸ் பார்த்துக்கோங்க.